ஏன் இப்படி ஓடி வர்ற? இன்ஸ்பெக்டர், என் பேரு மைதிலி. எதுக்காக என் அப்பாவை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வந்தீங்க? அழகு சுந்தரத்தோட பொண்ணானே. இங்க பாருமா, உங்க அப்பா கள்ள சாராயம் விற்கிறாருன்னு தகவல் வந்தது. அதனால வீட்டை சோதனை போட்டப்ப கையங்களமா பிடி விட்டார். இல்ல, நீங்க சொன்னதெல்லாம் போய். நீங்க போய் சொல்றீங்க. இங்க பாருமா, கத்தாதமா. இது உங்க வீடு இல்ல, போலீஸ் ஸ்டேஷன். இந்த கேன் பூராவும் சோதனை போட்டப்ப கிடைச்சது. ஆதாரம் இருந்ததுனால தான் அரெஸ்ட் பண்ணி லாக்அப்ல வச்சிருக்கிறேன். இன்ஸ்பெக்டர், இது உங்களுக்கு அநியாயமா தெரியல? எங்க குடும்பம் யார் தெரியுமா? சுதந்திர போராட்டத்துக்காக பாடுபட்ட தியாகி குடும்பம். என் அப்பாவும் என் அண்ணனும் கள்ளச்சாராயத்தை ஒழுங்கிட்டு பாடுபடுறாங்க. நீங்க அந்த ரத்னவேல் பாண்டியன்கிட்ட பணத்தை வாங்கிட்டு என் அப்பா மேல பொய் கேஸ் போட்டீங்களே, அவன் பேச கேட்டு நீங்க ரொம்ப தப்பு பண்றீங்க. இதுக்கு நீங்க பதில் சொல்லியே தீரணும். என்ன நாங்க தப்பு போட்டோமா? கேட்டு பாருங்கம்மா, நாங்கள நல்ல இன்ஸ்பெக்டர்மா. நீ எல்லாம் தப்பே பண்றது இல்லையா? தாலி கட்டாமையே ஒரு குழந்தைய வயிற்றுல சுமந்துட்டு இருக்கிறியே, இது நியாயமா? இது தப்பு இல்லையா? விசாரணை கைது, பேசக்கூடாதுங்க. நீங்க பாருங்க, இது என்னோட சொந்த விஷயம். இதுல நீங்க தலையிட வேண்டிய அவசியம் கிடையாது. நான் இப்பவே ஒரு வக்கீல பார்த்து என் அப்பாவை இப்பவே ஜாமீன் எடுக்கிறேன். அதெல்லாம் கோர்ட்ல பாத்துக்கலாம். அதுக்கு அவசியமே இல்லை மைதிலி. கேஸே இல்லாம உங்க அப்பாவை வெளியே விட்டுறேன். அதுக்கு கைமாறா இந்த பேப்பர்ல ரத்னவேல் பாண்டியனுக்கும் மைதிலிங்கிற எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு எழுதி கொடுத்துட்டு உங்க அப்பா கூட்டிட்டு போ. முடியாது, என்னால முடியாது. அந்த ரத்னவேல் பாண்டியன் எனக்கு காதலிச்சு என்னை ஏமாத்திட்டான். இப்போ அவனோட குழந்தைய வயித்துல வளர்ந்துட்டு இருக்கு. என்னால அதுல கையெழுத்து போட முடியாது. நான் இப்ப அவன் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கறேன். அவனை அரெஸ்ட் பண்ணி உள்ள தள்ளுங்க. உங்க நல்லதுக்கு தான் சொல்றேன். ரத்னவேல் பாண்டியன் பண பலம், அரசியல் பலம், அதிகார பலம் எல்லாம் இருக்குது. அவர்கிட்ட மோதி ஜெயிக்கலான்னு மட்டும் நினைச்சிடாத. ஏன் அந்த கமிஷனர்கிட்டயே போனாலும் வேற விதத்தில் உனக்கு தொல்லை கொடுப்பா. நல்லதுக்கு சொல்றேன். நான் சொல்றபடி எழுதி கையெழுத்து கொடுத்துட்டு உங்க அப்பாவை கூட்டிகிட்டு போ. நான் பண்ண தப்புக்கு என் அப்பா என் தண்டனை அனுபவிக்கணும். வேண்டாம், நீங்க கொடுங்க, நான் கையெழுத்து போறேன். வெரி குட் மைதிலி, கரெக்டா புரிஞ்சுக்கிட்ட. இப்போ உங்க அப்பா கூட்டிகிட்டு போ. இப்படி குடும்பமானத்தை காத்துல பறக்க விட்டதுக்கு பேசாம எங்களுக்கு விஷத்தை கொடுத்து கொண்டிருக்கலாம். நாங்களா திரும்பியா போய் சேர்ந்துருப்போம். தாய் இல்லாத பிள்ளைன்னு உட செல்ல கொடுத்து வளர்த்ததுனால காதல அது இது பண்ணி இப்படி மோசம் போய் எங்க 2 பேர் மானத்தையும் சேர்த்து வாங்கிட்டீங்க. என்னப்பா இது? அகிம்சை அகிம்சைன்னு சொல்லிட்டு இருக்க நீங்களே அப்படி மைதிலி அடிக்கலாமா? டேய் ராஜா, இவன் பண்ண காரியத்தால நம்ம குடும்பமான கப்பல் ஏறி போச்சுடா. ஐயோ, இந்த விஷயம் ஊருக்குள்ள தெரிஞ்சா ரோட்ல போறவரெல்லாம் நம்ம குடும்பத்தை தப்பா பேச மாட்டாங்களாப்பா? நான் ரோட்ல நடந்தா என்னை பார்த்து கையெடுத்து கும்பிட்டவளா இப்ப காரி துப்ப மாட்டாங்களா? இந்த மாதிரியான அவச்சொல் இனிமே காதுல கேட்க கூடாதுடா. நான் தூக்குல தான் தொங்கணும். மைதிலி ரத்னவேல் கிட்ட ஏமாந்து போனது, உங்களை போலீஸ் கள்ளச்சாராய கேஸ்ல புடிச்சிட்டு போனது எல்லாம் எனக்கும் தெரியும்பா. நான் ஜாமீன்ல எடுக்கலான்னு தான் வீட்டுல புறப்பட்டு இருந்தேன். அதுக்குள்ள மைதிலி உங்களை ஜாமீன்ல எடுத்துட்டு வந்ததா அந்த இன்ஸ்பெக்டர் தகவல் சொன்னாரு. அதனாலதான் நானும் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். அப்பா, என்ன மன்னிச்சிருங்கப்பா. அந்த ரத்னவேல் பாண்டியனை காதலிச்சேன். அவன் என்னை ஏமாத்திட்டான்ப்பா. அப்பா, என்ன மன்னிச்சிருங்க. நான் பண்ண தப்புக்கு நான் உயிரோட இருக்க கூடாதுப்பா. நான் உயிரோட இருக்க மைதிலி, வா, அப்பா சொல்றத கேட்டுக்கோமா. ரத்னவேல் பாண்டியா, எங்க அப்பாவை கள்ளச்சாராய கேஸ்ல புடிச்சு கொடுத்த விட மாட்டேன்டா உன்ன. நீ என்ன பண்ணிட்டு இருக்கன்னு எனக்கு தெரியாதுன்னு நினைச்சியா? உன்னையும் கூட்டாளி தேவராஜையும் ஒழிக்காம விட மாட்டேன்டா. உங்க 2 பேருக்கும் என் கையில தான்டா சாவு. என் தங்கச்சி வாழ்க்கையை சீரியஸ்
அம்மா தங்கச்சி இப்படி இந்த பாவிகிட்ட போய் உன் கருப்பா பலி கொடுத்துட்டு நிக்கிறியம்மா மைதிலி. உன் வாழ்க்கையே வறண்ட பாலைவனமா போயிடுச்சேம்மா போயிடுச்சேம்மா. ஐயோ மைதிலி, உன்னை இந்த ஊரே பாராட்டுற மாதிரி நானும் அப்பாவும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சுமே. இப்படி அதெல்லாம் மண்ணள்ளி போட்டு இவன்கிட்ட இந்த பலா போல காதல்ல விழுந்து மோசம் போயிட்டியா மைதிலி மைதிலி.